சும்மா கேளுங்க. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஹெப்ரோன் மினிஸ்ட்ரியின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துதலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சும்மா கேளுங்க என்கிறதான இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே நமக்கு எழும்பக்கூடிய அநேக கேள்விகள், நம்முடைய வாழ்க்கையில சந்திக்கின்ற போராட்டங்கள், அது நிமித்தம் வருகின்ற சில கேள்விகளை குறித்து இந்த நாட்களிலே நாம் பேசி வருகிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு விசேஷமான ஒரு தலைப்போடு நான் உங்கள் மத்தியிலே நான் பேச இருக்கிறேன். வீடியோ கேம்ஸ் இல்லை என்று சொன்னால் என்டர்டெயின்மெண்ட், இன்னும் சொல்ல போனால் பப்ஜி, இதை குறித்து இந்த நாளிலே நாம் பேச இருக்கிறோம். நான் ஒரு வசனத்தை வாசித்து நாம் இந்த காரியங்களை நாம் தியானிக்கலாம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைக்கு என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி மிகுந்த அளவு, பெரிய ஒரு அளவிலே வளர்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். என்டர்டெயின்மெண்ட், பொழுதை போக்குதல், தமிழில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது பொழுதை போக்குதல். நாம் கிறிஸ்தவர்கள் பொழுதை போக்குவதற்காக அல்ல, நாம் பொழுதை பிரயோஜனப்படுத்திக் கொள்வதற்காக அழைக்கப்பட்டவர்கள். நமக்கெல்லாம் என்டர்டெயின்மெண்ட் தேவைதான். அப்படி தானே ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும். நம்ம ஒரு வேலையில் இருக்கிறோம், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறோம், ஜெபிக்கிறோம், அனுதின நம்முடைய வேலை, நம்ம அநேக காரியங்களுக்காக ஓடுகிறோம். அதற்கு மத்தியிலே நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷன், பொழுதுபோக்குதல் நிச்சயமாய் தேவை, மறுக்க முடியாது. ஆனால் பொழுதை போக்குதலையே வாழ்க்கையாய் கொள்ள முடியாது. அப்படித்தானே? என்டர்டெயின்மெண்ட்டையே வாழ்க்கையாய் கொள்ள முடியாது. அது நமக்கு நன்மையை தராது. இங்கே வசனம் சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதவைகள், அதெல்லாம் நீங்கள் அதை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சமீப நாட்களிலே அநேக வாலிபர்கள், அநேக சிறு குழந்தைகள், பெரியவர்கள் கூட இந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பின்னால், இந்த வீடியோ கேம்ஸுக்கு பின்னால் போய் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். தங்களும் ஒரு அடிமையை போல, அடிக்ஷனாக, எப்படி மதுபானத்துக்கு ஒரு அடிமையாய் மாறுகிறானோ, எப்படி போதைப் பொருளுக்கு ஒரு அடிமையாய் மாறுகிறானோ, அதுபோல இன்றைக்கு இந்த வீடியோ கேம்ஸுக்கு அடிமையாய் போகின்ற ஒரு சமுதாயத்தை, ஒரு சந்ததியை நாம் பார்த்து வருகிறோம். இது மிகுந்த வேதனையான ஒரு காரியம் என்பதை மறந்து போகக்கூடாது. ஒருவேளை இதில் என்ன தவறு இருக்கு, நான் சும்மா விளையாடுறதானே, கேம் தானே என்று சொல்லி தன்னைத்தானே ஒரு நியாயப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இந்த கேமுக்காக அவர்கள் அநேக காரியங்களை இழந்து போயிருப்பதை பார்க்கலாம். நம்ம இப்பெல்லாம் டிவியில் பார்க்கிறோம், சில பிள்ளைகள் அது நிமித்தம் மூளை பாதிப்படைந்து பைத்தியமாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். பெற்றோர்கள் இந்த நாட்களிலே பிள்ளைகள் தங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. தாங்க ஏதோ ஒன்று பண்ணி அவங்களை என்ன பண்ணணும், ஒரு வீடியோ கேமோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டா அவங்க ஒரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, நம்மளை தொந்தரவு பண்ணாமல் இருப்பாங்க என்று சொல்லி தங்களுடைய பேரண்டிங்கை, தங்களுடைய பெற்றோருக்கு உண்டான கடமையை மறந்து அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகளை வளர்ப்பதிலே இவர்களுக்கு ஆர்வம் கிடையாது. அதனால விலையூர்ந்த வீடியோ கேம்ஸ் எல்லாம் சொல்றாங்க, பையன் விளையாண்டுட்டே இருக்கிறாங்க, கேட்கவே மாட்டேங்கிறான், அப்படித்தானே, விளையாண்டுட்டே இருக்கிறான், எப்போ பார்த்தாலும் கேம் தான். ஏதாவது நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, பையனுக்கு ஜெபிங்க. யாரு வாங்கி கொடுத்தா? உங்க பையனுக்கு வீடியோ கேமை வாங்கி கொடுத்தது யாரு? அவனுக்கு அந்த விலையேற பெற்ற மொபைல் ஃபோனை வாங்கி கொடுத்தது யாரு? நீங்க தானே. அதை அனுமதிக்க நீங்க தானே பர்மிஷன் கொடுத்தீங்க. இப்போ நீங்களே வந்துட்டு அவன் விளையாடுறான்னு சொல்வது எத்தனை முரண்பாடு இல்லையா? இன்றைக்கு ஒரு சமுதாயம், ஒரு சந்ததி இந்த சத்தமே இல்லாமல் மிக இன்னைக்கு மதுபானத்துக்கு அடிமையாகிறாங்க. நம்ம அநேகர் ஜெபிக்கிறோம், அநேகர் அதுக்கு எதிரே போராட்டம் பண்றோம். நமக்கு அது தெரிகிறது, மதுபானம் ஒருவனை அடிமையாக்குகிறது, நமக்கு தெரியுது. இன்னும் சொல்ல போனால் இன்னும் அநேக காரியங்கள்ல நம்ம இன்னைக்கு அடிமையா இருக்கிறோம், அதுல விடுதலை வேணும் என்பது தெரிஞ்சிருக்குது. ஆனால் வெளியவே தெரியாமல், சத்தம் இல்லாமல் நம்முடைய சந்ததியை அழித்து கொண்டிருக்கிற ஒரு காரியம் என்று சொன்னால் அது இன்றைக்கு இருக்கக்கூடிய வீடியோ கேம்ஸ், என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி என்பதை நீங்கள் ஜாக்கிரதையாக நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். சமீபத்தில் வேதனையான ஒரு காரியம் பாருங்க. இது எந்த அளவுக்கு இது மோசமான காரியம் என்பதை நீங்கள் பாருங்க. ஒரு குடும்பம், ஒரு கணவன் மனைவி விவாகரத்துக்கு அவர்கள் இருக்கிற விவாகரத்து செய்வதற்காக முடிவு செய்கிறார்கள். அதனுடைய கவுன்சிலிங், அவர்கள் என்னிடத்துல கவுன்சிலிங்காக வந்து அவர்கள் பேசும்பொழுது அவர்கள் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? அவர்கள் சொன்னார்கள், என் கணவர் எப்பொழுதும் பப்ஜி விளையாண்டு கொண்டிருக்கிறார். நான் இதை காமெடியா சொல்லல, நடந்த சம்பவத்தை சொல்றேன். எப்போ பார்த்தாலும் பப்ஜி விளையாண்டு கொண்டிருக்கிறார். காலையில ஆபீஸ் போகும்போது முன்னாடி பப்ஜி விளையாண்டுட்டே இருப்பார். யாரோ அவர் நண்பர்கள்லாம் வந்து சேருவாங்க, அவங்க விளையாடுவாங்க. அதன் பின் ஆஃபீஸ் போவார். சாயங்காலம் வந்து டீயை குடிச்சாரோ குடிக்கலையோ ஒரு ரூமில் போய் உட்காந்து அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிடுவார், விளையாட ஆரம்பிச்சிடுவார். இரவு 2 மணி வரைக்கும் விளையாடுகிறார். ஏதோ 1 நாள் 2 நாள் என்றால் சகித்து கொள்ளலாம். இது நிமித்தம் குடும்பத்தில் சண்டை. இது நிமித்தம் நான் எவ்வளவோ சண்டை போட்டு பார்த்தேன், எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டேன், அவர் கேட்பதா இல்லை. கடைசி எனக்கு தெரியாமல் போய் கூட என்ன செய்கிறார், நான் பேசினா நண்பர்கள் வீட்டுக்கு போய் என்ன செய்கிறார், விளையாடுகிறார். அதனால இவரோடு இனி என்னால் வாழ முடியாது. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு பாருங்க. என் கணவர் குடிக்கிறார்,
நான் அவரோடு வாழ முடியாது என்று சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். வேறு பெண்ணோடு தொடர்பு வைத்திருக்கிறார், வாழ முடியாது கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னை துன்புறுத்துகிறார், வாழ முடியாது கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்திருக்கிறது, என் கணவர் வீடியோ கேம் விளையாடுகிறார், வாழ முடியாது என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த கேம், இப்போ புரியுதுல உங்களுக்கு, இந்த கேம் எந்த அளவுக்கு நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய இளைய தலைமுறையை அழித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இது நடந்த சில நாட்களிலேயே இன்னொரு தம்பதி எனக்கு ஃபோன் பண்றாங்க. சில நாட்களில் இன்னொரு தம்பதி ஃபோன் பண்ணி அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, என்னால் வாழவே முடியல, அவரோட என்னை நேசிக்க மாட்டேங்கிறார், அவர் எப்பொழுதும் பப்ஜி விளையாண்டு கொண்டிருக்கிறார். எனக்கு ஆச்சரியம். இது நடந்து சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பாக இன்னொரு தம்பதி என்னோடத்துல ஃபோன் பண்ணி தன் குடும்பத்துக்கு ஜெபிக்க சொல்லும் போது, குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் சண்டை என்று சொல்லி சொன்னாங்க, எப்போ பார்த்தாலும் பப்ஜி விளையாடுறது. எனக்கு ஆச்சரியம். நான் கொஞ்சம் பயந்தே போயிட்டேன். என்ன இது? நான் இந்த சமீப நாட்களுக்கு மாத்திரம் கிட்டத்தட்ட 3 புதிதாய் திருமணமான தம்பதிகளை நான் கவுன்சிலிங்காய் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. 3 குடும்பங்களும் சொன்ன காரியம், என் கணவர் பப்ஜி விளையாண்டு கொண்டிருக்கிறார், அதனால் விவாகரத்து வேண்டும். என்ன ஒரு ஆச்சரியம் இல்லையா? நம்ம இதை எவ்வளவு சீரியஸா எடுக்கணும்ல. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த என்டர்டெயின்மெண்ட் என்பது உங்கள் வாழ்க்கையை அழித்துவிடும். நாம் நம்முடைய நேரத்தை வேதம் வாசிக்க, ஜெபிக்க, நம்முடைய குடும்பங்களோடு செலவழிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிசாசு தந்திரமாக என்ன செய்கிறான், உங்க நேரத்தை வீணாக கழிக்கணும். நீங்கள் படம் பார்க்கணும், டிவி ஷோஸ் பார்க்கணும். இன்னைக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு பாருங்க, அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் என்று சொல்லி நிறைய நமக்குள்ளே வந்திருக்கிறது. நீங்கள் அதை பார்க்கணும், இதை பார்க்கணும். உங்கள் குடும்பத்தை கவனிக்கக்கூடாது, நீங்கள் ஜெபிக்க கூடாது. தேவனோட உறவை பிசாசு என்ன செய்கிறான், உடைக்கிறான். நம்ம இது கேம் தானே என்று சொல்லி விளையாண்டு கடைசியில் அடிக்ட் ஆக அதுக்கு மாறிக்கொண்டிருக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் இந்த போன்ற விளையாட்டுகளை விளையாடுவீர்கள் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், நீங்கள் பிசாசினுடைய வலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள் அர்த்தம். நீங்க நினைக்கலாம், நான் குடிக்கல, நான் அது தப்பு பண்ணல, இந்த தப்பு பண்ணல. இதுக்கு இந்த குடும்பத்தோட கணவர் மாட்டு கேட்டா, எத்தனை பேரோ குடிச்சிட்டு எப்படியோ இருக்கிறான், எத்தனை பேரோ தவறான வழியில போயிருக்கணும், ஆனா அப்படியா போனேன், கேம் விளாண்ட ஒரு தப்பா அப்படின்னு சொல்லுகிறாங்க. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் சொல்லுகிறேன், குடித்து ஒரு குடும்பத்தை அழிப்பதும் இதற்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. அவன் தன்னுடைய கடமையை மறந்து, தன்னுடைய தெய்வத்தை மறந்து, தன் குடும்பத்தோடு செலவழிக்காமல் வேறு ஒன்றை அவன் செய்து கொண்டிருப்பான் என்று சொன்னால், அது அவனுக்கு ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளாய் அவனை கொண்டு போகிறது. இன்னைக்கு இந்த பப்ஜி போன்ற அநேக விளையாட்டுகள் அநேக குடும்பங்களை உடைத்துக் கொண்டிருக்கின்றன. கணவன் மனைவியின் உறவை உடைச்சிருச்சு, பிள்ளைகள் பெற்றோர்களுடைய உறவை அது உடைச்சிருச்சு, தேவனோடு உள்ள உறவை உடைச்சிருச்சு. வேதம் வாசிக்க டைம் இல்லை, ஜெபிக்க நேரம் கிடையாது, ஆலயத்துக்கு போக டைம் இல்லை. ஆனால் நம்முடைய பிள்ளைகள் ரொம்ப தீவிரமாக இப்பொழுது அந்த கேமுக்குள்ளாக அடிக்ட் ஆகி கொண்டிருக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், பிசாசு கடைசி காலத்திலே உபயோகப்படுத்துகிற ஒரு வல்லமையான ஒரு ஆயுதம் இந்த கேம், இது போன்றதான என்டர்டெயின்மெண்ட்ஸ் என்பதை மறந்து போகக்கூடாது. பெற்றோர்கள், இதை கேட்கிற பெற்றோர்கள், தயவு செய்து உங்கள் பிள்ளைகளிடத்திலே அவர்கள் விளையாடுகிற கேம் கெஜெட்ஸை நீங்கள் பிடுங்குங்க, உடனடியாக அதை நிப்பாட்டுங்க. ஒரு நாள் வரும்பொழுது நீங்கள் தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் கவனிக்காமல் விட்டுவிட்டு அவர் இது போன்றதான அடிமைத்தனத்துக்கு நீங்கள் விட்டு விடுங்கள் என்று சொன்னால், நீங்கள் தேவனிடத்துல கணக்கு கொடுக்கணும், அதனுடைய தண்டனையை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. அதனால தயவு செய்து நீங்கள் உங்கள் பிள்ளைகளிடத்திலிருந்து இந்த கேமை உடனடியாக நிறுத்தும்படி நான் உங்களிடத்தில் மிகுந்த தாழ்மையோடு நான் கேட்கிறேன். கணவன் மனைவி இதை ஒருவேளை பார்த்து கொண்டிருப்பீங்க என்று சொன்னால், தயவு செய்து உங்கள் குடும்பத்துக்கு உண்டான நேரத்தை கெடுக்கின்ற நாட் ஒன்லி கேம், நான் விளையாட்டு என்று சொல்லல, உங்கள் நண்பர்கள் ஆகிலும் சிலர் பாருங்க, சாயங்காலம் வந்துட்டு மனைவி வீட்டில் இருப்பா, சாயங்காலம் வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் இருந்து நண்பர்களை பார்க்க போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நைட்டு தான் வருவாங்க, வாரம் ஆச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயிடுவாங்க. அப்புறம் ஏன் திருமணம் பண்ணணும்? அப்படித்தானே, நண்பர்களை பார்ப்பதிலேயே நேரத்தை செலவழிக்கலாமே, ஏன் திருமணம் பண்ணணும்? நீங்கள் திருமணம் பண்ணியிருந்தால் உங்களுக்காக ஒரு பெண் வீட்டில் காத்து கொண்டிருக்கிறாள் என்பதை மறந்து போகக்கூடாது. இதனால் பாருங்க, அநேக குடும்பங்களிலே ஏராளமான பிரச்சனைகள், தவறான தொடர்புகள். ஏன்னா குடும்பத்தை கவனிக்கல. கொஞ்ச நாள் மனைவி பார்க்கிறா, அப்புறம் என்ன ஆகுது, அது தவறான வழிகளுக்கு அது நம்மளை அழைத்து செல்கிறது. நம்ம இன்னொரு எபிசோடுல இன்னும் இந்த தவறான உறவுகளை குறித்து நம்ம இன்னொரு எபிசோட்ல பார்க்கலாம். இன்றைக்கு விசேஷமாக நான் சொல்லுகிறேன், எனக்கு அருமையான கிறிஸ்தவ குடும்பங்கள், ஒருவேளை கிறிஸ்தவ குடும்பங்கள் இல்லாமல் வேறு யாராவது பார்த்து கொண்டிருந்தாலும் கூட நான் உங்களுக்கும் சொல்லுகிறேன்,
தயவு செய்து ஒரு சீரியஸ் எஃபோர்ட்டாக இதை எடுத்து உங்களுடைய கேம் கெஜெட்ஸை நீங்கள் தூக்கி வீசுங்க. உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் அதை பிடுங்க. கணவன் மனைவி இதை பார்த்து கொண்டிருப்பீங்க என்று சொன்னால் தயவாக நீங்கள் கேம் விளையாட மாட்டேன் என்று சொல்லி நீங்க நினைக்கலாம், ஒருவேளை நம்ம இப்படி பண்ணலாம், ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் மாத்திரம் ஒதுக்கி நம்ம விளையாடலாம், மற்றபடி குடும்பத்தை கொடுக்கலாம் என்று நீங்க நினைக்கலாம். அது சாத்தியம் கிடையாது என்பதை நீங்க மறந்து போகக்கூடாது. 6 மணி நேரம் மாத்திரம் நம்ம கொடுத்துட்டு வேற நேரம் உங்க விளையாடணும். இந்த கேம் என்ன நடக்குதுன்னா, அந்த மீடியா, இதுல இருக்கக்கூடிய படங்கள், இந்த உங்கள் மூளைக்குள்ளாக போய் உட்காருது, உங்களோட சிந்தைக்குள்ளாக உட்கார்ந்து உங்க சிந்தை முழுவதும் இது ஆக்கிரமிக்குது. ஒரு கட்டத்திலே அந்த கேம்ல என்னெல்லாம் வருதோ, நீங்க எதெல்லாம் மீடியாவில் பார்க்குறீங்க, அது அதிகமாய் பார்க்க உங்கள் சிந்தை கெட்டு நீங்கள் அதில் ஒரு நபராக மாறுறீங்க. அதுக்குள்ள ஒரு நபரா மாறுறீங்க. பிசாசு உங்களை ரொம்ப இயல்பாக உங்களை என்ன செய்ய ஆரம்பித்து விடுவான், உங்களை ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிடுவான். முடிவிலே உங்கள் ஆத்துமா அழிந்து போகும். உங்க குடும்பத்தை அழித்து, உங்கள் நல்ல பெயரை அழித்து, முடிவிலே உங்கள் ஆத்துமாவை நீங்கள் அழித்து போடுவீர்கள். அதனால நீங்க சொல்லலாம், ஒரு அரை மணி நேரம் விளாடுறேன், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் மாத்திரம் ரிலாக்ஸா விளாடுறேன். நோ சொல்லுங்க. நோ. ரிலாக்ஸேஷன், உங்களுடைய ரிலாக்ஸேஷன் நல்ல வழிகளில் இருக்கணும். நீங்கள் பொழுதை போக்கவே கூடாதுன்னு நான் சொல்லல. நமக்கு என்டர்டெயின்மெண்ட் அவசியம். நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஒரு சிறிய அளவு என்டர்டெயின்மெண்ட் நமக்கு தேவை. ஆனால் என்டர்டெயின்மெண்ட்டே வாழ்க்கையை மாறாது. அந்த சிறிய அளவு என்டர்டெயின்மெண்ட்டும் கூட நம்முடைய வாழ்க்கையை அழிப்பதா இருக்கக்கூடாது. எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, இதை பார்த்து இதை ஒரு எச்சரிக்கையாய் எடுத்து இந்த கேமுக்கு நோ சொல்லி அதை தூக்கி வீசுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வது போல, காலம் சமீபமா இருக்கிறது, நாட்கள் பொல்லாதவைகளா இருக்கிறது. உங்கள் நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். God bless you. மீண்டுமாய் இன்னொரு நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.